இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க திருவண்ணாமலை. திருவண்ணாமலையிலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வேடியப்பன் மலை இருக்குது. இதோ பாருங்க, இப்போ நாங்கள் இந்த வேடியப்பன் மலையில் தான் இருக்கிறோம். இப்போ இங்கே இரும்புத்தாது இருக்குது, அதை உங்களுக்கு காமிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது ஒரு பெரிய பாறை. இதில் பாருங்கள், இப்போ காந்தம் ஒரு ஒட்டி காமிப்பார் பாருங்கள், அப்படியே ஒட்டிக்குது. இங்கே இருக்கிற பாருங்கள், இங்கே இருக்கிற கல் எல்லாமே இரும்புத்தாது தான் பாருங்கள். இந்த மலை முழுவதுமே இதான் இருக்கு பாருங்க. எந்த ஒரு சாதாரண பாறையிலும் இந்த காந்தம் ஒட்டாது பாருங்க. எந்த அளவுக்கு கடினமாக எடுக்கிறதுக்கே சிரமம் பாருங்க. ஃபுல்லாகவே பாருங்க, இங்கே அடியில் ஒட்டுறேன், இங்கே ஒட்டுறேன், இங்கே ஒட்டுறேன், இங்கே எல்லாமே ஒட்டி இருக்கு பாருங்க.